ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2 நம்பர் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்ச 2 பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி சேர்க்குறேன். அடுத்து புதினா, கொத்தமல்லி சேர்க்குறேன். அடுத்து தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறேன். எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்க்குறேன். 1க்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். 24 கேரட் ரைஸ் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சுட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துட்டேன். இதில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு 4 விசில் விட்டு எடுத்துட்டா சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.